வணக்கம் மக்களே, எங்கே சென்னை டு உப்பளமடுகு தடா ஃபால்ஸ் பயணம் நோக்கி செல்கிறோம் 4 பேரோட. காலையில் 6 மணிக்கெல்லாம் எங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெரிய அளவில் மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் அழகான ஒரு கிளைமேட்டில் வந்து பயணிச்சுட்டு இருந்தோம். எல்லாமே எங்கள் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸோடு தான் பயணிச்சுட்டு இருந்தோம். 2 பேர் 4 பைக்கு, எல்லாருமே ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். சரி, ஏதாவது சாப்பாடு ஏதாவது மேலே போகும்போது வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 8 மணிக்கே வந்து தடாக்கு நீங்கள் லெஃப்ட் எடுக்கிற சைடில் வந்து ஒய்எஸ்ஆர் சில பக்கத்தில் ஒரு பாய் கடை பிரியாணி ஒன்று உண்டு. சூப்பராக இருந்துச்சு. 70 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அது கூட கொங்குரா சட்னின்னு ஒன்று வைக்கிறாங்க. வேறு லெவல், செம காம்பினேஷன். சாப்பாடை வாங்கி கட்டிக்கிட்டு அப்படியே வந்து தடாக்கு வந்து அந்த பாதைகள் வழியே வந்து பயணிக்க ஆரம்பித்தோம். 2 புறமும் வந்து மரங்களுக்கு நடுவே ஒரு சாலை, நேராக வந்து மலையை பார்த்து மலையை நோக்கி நடந்துகிட்டு இருந்தோம். தடாவுடைய என்ட்ரன்ஸ் வந்து டிக்கெட் எடுத்தோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா, வெஹிக்கிளுக்கு வந்து 40 ரூபா அப்படின்னு சார்ஜ் பண்ணுறாங்க. இதுதான் தடாவுடைய என்ட்ரன்ஸு. இங்கே தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட் கவுண்டர். இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து தடா உள்ளே கிளம்புனோம். தடா என்ட்ரன்ஸ் முடிஞ்சு என்ட்ரி ஆன உடனே முழுக்க ஆஃப் ரோடு தான், ரோடே கிடையாது. அந்த சாலைகளில் வந்து பயணிக்கிறது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு புது வகையான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. சென்னை போன்ற ஒரு பெருநகர வாழ்க்கையில் இருந்துட்டு இதே மாதிரி ஒரு காட்டுப்பகுதியில் வந்து பயணிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியில் ஒரு பயங்கரமான ஒரு ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்லலாம். அதாங்க இது. பின்னாடி வந்து ஏரியில் வந்து மரத்தில் வந்து இலைகளெல்லாம் உதிர்ந்து வெறுமனை வந்து கம்பு மட்டும் அப்படியே நீட்டி இந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே வச்சு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதை நான் இங்கே போடுறேன். நல்லா செல்ஃபிக்கு பள்ளி இழிச்சிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு அங்கே உள்ள பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டிட்டு அங்கே உள்ள செக்யூரிட்டிட்டு அண்ணன் இன்னும் எவ்வளோ தூரம் மேலே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, தம்பி 3 கிலோமீட்டர் நடக்கணும்பா அப்படின்னாரு. என்னன்னா 3 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோடையும் நடக்க ஆரம்பித்தோம். இதுதான் தடாக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே முதல் பாலம். இந்த பாலத்தை கடந்து தான் வந்து நம்ம வந்து தடாக்குள்ளே பயணிக்கணும். ரொம்ப தூரம் நடக்கிறமே, கால் வலிக்குது, எங்கேயும் உட்கார இடம் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் பண்ண தேவையில்லை. அங்கேயும் வந்து ஏதாவது சிட்டிங்கு ஏதாவது ஒரு இடம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஃப் ஏபி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உப்பளமடுகு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இதை தாண்டி தான் நம்ம தடாக்குள்ளே பயணிக்கணும். இங்கே வந்திருக்கிறதுல மோஸ்ட் ஆஃப் பீப்புள் எல்லாருமே வந்து சென்னை தான், சென்னை பசங்க தான் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருடைய வண்டியுமே TN01 TN02 அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருமே சென்னை பசங்க தான். நம்ம வெளி மாநிலத்துக்கு வரமே வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குமே அப்படிங்கிற எந்த கவலையுமே பட தேவையில்லை. எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஜாலியாக பேசிட்டு எல்லாரோடையுமே ஜாலியாக பேசிட்டு அப்படியே வந்து நடந்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப பெரிய மலை. கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கப்புறமே எங்களுக்கு முதலாவது சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்தது. அதான் வந்து ஃபஸ்ட்டாக குளிக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா இது தடான்னு சொன்னாங்க. உண்மையிலேயே இவ்வளோ பெரிய தடாகங்க. அது வந்து என்னடா இவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பார்த்து ஆச்சரியத்தோடு வியந்து போயிருந்தோம். அந்த இடத்துல வந்து நிறைய பேர் குளிச்சுட்டு பால் வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து கேட்ச் போட்டில் ஆடிட்டு இருந்தாங்க. செம சூப்பரான பிளேஸு. இங்கே உட்காந்து நான் விளாக் பண்ணிக்கிட்டு சிரிச்சிட்டு பசங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சில ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே வந்து இங்கேருந்து கடந்து மேலே இன்னொரு பிளேஸஸ் இருக்குது, அங்கே போவோம். அங்கே போயிட்டு குளிச்சுட்டு நம்ம அங்கே போய் சாப்பிட்டுட்டு கீழே வரும்போது இந்த இடத்துல குளிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானை வந்து க்ரியேட் பண்ணி வச்சாச்சு. அதுபடியே வந்து பிளான் வந்து நகர்த்து கொண்டே போயிட்டு இதுக்கப்புறம் இந்த பாதை முழுக்க வந்து இதே மாதிரி ஒரு வழி பாதை தான். இந்த பாதைகளில் தான் நடந்து போகணும். ரொம்ப பெரிய அளவில் களைப்பு சோர்வுங்கிறது பெரிய அளவில் தெரியல. பசங்களோட ஜாலியாக பேசிக்கிட்டு போனதுனால எந்த ஒரு சோர்வுமே நமக்கு வந்து உண்டாகலைங்கிறத சொல்லலாம். அப்படியே வந்து இந்த ஒத்த வழி பாதையில் தான் பயணிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்காக வேண்டி காத்துட்டு இருந்த 2வது சர்ப்ரைஸ் இந்த இடம் தாங்க. வேறு லெவலில் ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு தண்ணி. இந்த தண்ணியில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு சரி மேலே இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது, அது என்னன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரைன்னு போனோம். மேலே போய் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு வந்து போகிற வழியிலேயே ஒரு அண்ணன், தம்பி மேலே குளிக்க விடுங்க, போகாதீங்க வேஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி மறுபடியும் கிளம்பணும். கரடு முரடான பாதைகளில் பயணித்து கடைசியாக கஷ்டப்பட்டு ஏறி தவண்டு கொண்டு வந்தோம். ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. இந்த பாதைகளில் வந்து நாங்கள் பயணிச்சுட்டு வந்தோம். ஏறுறது தாவுறது குதிக்கிறது இப்படி தான் போயிட்டு இந்த பெரிய பெரிய பாதைகளில் தான் வந்து தாவி போயிட்டு இருந்தோம். மாதத்தில் ஒரு 4 நாள் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உடம்புல உள்ள எல்லா கொழுப்பும் கரைஞ்சி வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
அப்புறம் தான் நாங்கள் குளிக்க போனோம். அங்கே தான் பெரிய வேலி மாதிரி போட்டிருக்கோம் பாருங்கள், அங்கே தான் இப்போ குளிக்க அலௌடு இல்லை. ஏன்னா வந்து ரீசெண்டாக நிறைய டெத்து நடந்தனால இப்போதைக்கு குளிக்க வந்து ஏபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தகவலாக சொன்னாங்க. சரி நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம திரும்பி கீழேயே அந்த பழைய கிறிஸ்டல் கிளியருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே நின்று இருந்தாங்க. அவனில் அங்கேயே நில்லுங்கடா, நான் இந்த கீழே வந்துடுறேன், மேலே குளிக்க விடல அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு சின்னதாக ஒரு வந்து குளம் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து இடையில வந்து மேலேருந்து வரக்கூடிய தண்ணி அந்த கேப் வழியாக அருவி மாதிரி வருது. அதில் நின்று நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. குளிக்க தானே போனீங்க, குளிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இந்த நம்ம வந்தாச்சு நம்மளுடைய கிறிஸ்டல் கிளியரான தண்ணி இருக்கக்கூடிய இடத்துக்கு. இங்கே தான் நாங்கள் குளித்தோம். வேறு லெவலில் பசங்க மேலேருந்து பாறையில் டைவ் அடிச்சுக்கிட்டு அழகாக ஜாலியாக குதித்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த இடம் சொல்ல போனோன்னா வந்து நம்ம மேலேருந்து பார்த்தோன்னா கீழே உள்ள சின்ன அந்த பொடி கற்கள் கூட மேலேருந்து தெரியும். அந்தளவு கிளியராக இருந்துச்சு. துரதிருஷ்டவசம் என்னன்னா வந்து என்னுடைய கேமராவில் அதை வந்து படம் பிடிக்க முடியல. உட்காந்துட்டு இருக்கிற பாறையிலேருந்து வலிக்கு தண்ணியில் வந்து விழுந்து ஜாலியாக குடிக்கிறது, சின்ன சின்ன விஷயங்களை கூட என்ஜாய் பண்ணி ரெஸ்ட் பண்ணி மதியம் சாப்பாட்டுக்கு வயிறு கவகப்பன்னு கதவு தட்டினால நம்ம வந்து சாப்பாட்டை தொட ஆரம்பிச்சாச்சு. ஒரு அருமையாக உட்கார்றதுக்கு ஜம்முன்னு ஒரு சீட் அரேஞ்ச் பண்ண மாதிரி ஏபி கவர்மெண்ட் வந்து ஒரு கல்லில் ஒரு இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. 2 பீஸ் கறி இருந்துச்சு, ஒரு முட்டை, ஒரு குங்குரா சட்னி, இவ்வளோ இதுவும் வச்சு 70 ரூபா தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் ஒரு பிரியாணின்னு சொல்லலாம். முன்னவே பிளான் சொன்ன மாதிரி வந்து சாப்பிட்டு போட்டு கீழே வந்து குளிப்போம் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த வகையிலேயே பிளான் வந்து மூவ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல குளித்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மேலேருந்து நிறைய பேர் வந்து டைவ் அடிச்சுட்டு மேலேருந்து குதிச்சுட்டு அப்படி இருந்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் இந்த இடம் பார்த்திங்கன்னா வந்து கீழே ரொம்பவே இலை கொடிகள் இதெல்லாம் அடர்ந்து போய் மற்றபடி வந்து பேப்பரு பிளாஸ்டிக்லாம் வந்து இதாகி அப்படியே கடந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க நாங்கள். அவ்வளோதான் மக்களே இந்த ட்ரிப்பு. கண்டிப்பாக சென்னையில் இருந்துக்கிட்டு ரொம்பவே இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் ரொம்பவே வந்து டிராஃபிக்கு நெருக்கடி இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் ட்ராவலில் இந்த மாதிரியான ஒரு பிளேஸ் இருக்கும்போது யார் தாங்க போக மாட்டாங்க. கண்டிப்பாக வீக்கெண்டு கண்டிப்பாக போகலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் தான் இந்த உப்பலமடுகு தடா வாட்டர்ஃபால்ஸ். இந்த இடத்துக்கு மறக்காமல் போங்க. 100 புத்தகம் படிக்கிறதை விட ஒரு பயணம் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். உண்மையிலேயே பயணத்தில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வந்து பயங்கரமானது. உண்மையிலேயே வந்து அதில் கிடைக்கக்கூடிய பார்க்கக்கூடிய புது புது விஷயங்கள், புது புது மனிதர்களுடைய பேசக்கூடிய பழக்க வழக்கங்கள் இப்படி வெவ்வேறும் மாறிக்கொண்டே இருக்கும் பயணத்தின் போது. உலகத்தை நீங்கள் ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துருப்பீங்க. அதை நீங்கள் பயணத்தின் மூலமாக இதாண்டா உலகம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு உங்களுடைய கண்ணோட்டங்கள் மாறக்கூடும். ஆதலினால் கண்டிப்பாக பயணம் செய்யுங்க அப்படி சொல்லிக்கொண்டு இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். வணக்கம் மக்களே.